வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம பேர்ட் சீரீஸ்ல ரெட் ஐ பஜ்ஜீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பஜ்ஜீஸை நம்ம எப்படி ப்ரீட் பண்ணி நம்ம ரெட் ஐஸை கொண்டு வர முடியும், இதோட பிரைஸ், இதோட ரிவ்யூ தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய பெட்ஸை பற்றின ரிவ்யூ, ப்ரைஸ், கேர் டிப்ஸ் பற்றின அப்லோட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம ரெட் ஐ பஜ்ஜீஸ்னு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐஸை வந்து ரெட் இல்லைன்னா ரூபி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. அதோட கண்ணு பார்க்கறக்கு ஒரு ரூபி மாதிரி, ரூபி கல் மாதிரி, இல்லைன்னா பார்க்கறக்கு ரெட் கலரில் இருக்கும். அதனால் வந்து ரெட் ஐ பஜ்ஜீஸ்ன்னு சொல்லுவோம். ரெட் ஐஸ்லாம் வந்து இந்த ப்ரீட்ஸுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, இது ஒரு டிசீஸ் கிடையாது, ஒரு டெஃபிஷியன்சி. அதோட பாடியில் மெலனின் இல்லைன்னா சில பிக்மெண்டேஷன்ஸ் வந்து அந்த செக்ரீஷன் இல்லாமல் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து செக்ரீஷனே இல்லாமல் இருக்கும். அதனால் அதோட கலர்ஸ் இப்படி இருக்கும். இது வந்து டெஃபிஷியன்சின்னு சொல்கிறனால இதனால் இதோட லைஃப் ஸ்பேன் கம்மியாயிரும் அப்படிலாம் கிடையாது. இது நார்மலாக பிளாக் ஐ இருக்கக்கூடிய பஜ்ஜீஸ் எவ்வளோ நாள் உயிர் வாழுமோ அதுக்கு ஈக்குவலாக இந்த பஜ்ஜீஸும் உயிர் வாழும். இது எந்த ஒரு டிசீஸும் கிடையாது. இந்த ரெட் ஐ பஜ்ஜீஸோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்க்கலாம். ரெட் ஐ பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் அல்பினோ கலர்ஸாக தான் இருக்கும். மேக்ஸிமம் 70% அல்பினோ கலர்ஸாக தான் இருக்கும். நீங்கள் ரெட் ஐ பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒயிட் கலர், பியூர் ஒயிட்டில் இருக்கலாம், பியூர் எல்லோவில் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரே கலர்ஸில் தான் இருக்கும். பியூர் க்ரீன் அந்த மாதிரி ஒரே கலர்ஸில் தான் இருக்கும். சில ப்ரீட்ஸில் உங்களுக்கு அந்த ரெட் ஐ இருந்தாலும் ஏதோ ஒரு டிசைன் மாதிரி லைட்டாக பேச்சஸ் இருக்கும். பேச்சஸ் மாதிரி தான் டிசைன்ஸ் இருக்கும். அந்த பிளாக் கலரில் வரி மாதிரி லைட்டாக தான் இருக்கும். ரொம்ப டார்க்கெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் 70% பார்த்தீங்கன்னா ரெட் ஐஸ் இருக்கக்கூடியது எல்லாமே அல்பினோ டைப்பாக தான் இருக்கும். இந்த ப்ரீட்ஸோட ப்ரைஸ் நார்மலாக ஒரு 300 ரூபாயிலிருந்து வரும். பேர் ஒரு 300 ரூபா இருந்து உங்களுக்கு ஒரு 500 ரூபா ரேஞ்சஸ் வரைக்கும் வரும். சில ஷாப்ஸை பொறுத்து உங்களுக்கு இதை விட கம்மியாகவும் கிடைக்கலாம். பிளேசஸை பொறுத்தும் உங்களுக்கு கம்மியாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரீட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி ப்ரீட் பண்ணலான்னா, ஒரு ரெட் ஐ உள்ள எந்த ஒரு மேல் இல்லைன்னா ஃபீமேல் எடுத்துக்கலாம். ரெட்டில் ஏதோ ஒரு ஜெண்டர் எடுத்துக்கிட்டு நார்மலாக இருக்கக்கூடிய பிளாக் ஐ பஜ்ஜீஸையும் நம்ம ப்ரீட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ரெண்டுமே ரெட் ஐ இருக்கக்கூடிய ப்ரீட்ஸ் எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். சிலருக்கு வந்து பிளாக் ஐஸ் இருக்கக்கூடிய பஜ்ஜீஸ் ரெண்டுமே வந்து மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டுமே பிளாக் ஐஸ் தான் இருக்கும். ஆனால் ப்ரீட் பண்ணி கிடைக்கக்கூடிய ஈல்டு ரெட் ஐஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து அதோட கிராண்ட் ஃபாதர் அந்த ஜெனரேஷன்ஸை பொறுத்து உங்களுக்கு அந்த கலரேஷன் வந்து வரும், அந்த ஐ கலர்ஸு. இது ஒரு எந்த ஒரு டெஃபிஷியன்ஸும் கிடையாது. சிலர்லாம் அவங்க பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ணுவாங்க, ஆனால் மேல் ஃபீமேல் கலர் வராமல் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அதோட கிராண்ட் ஃபாதர் ஜீன்ஸு இல்லைன்னா அதோட கிராண்ட் மதர் அதுங்களோட கலரேஷன்ஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த செக்மெண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய அப்லோட்ஸ் பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது உங்கள் பெட்ஸ் தமிழா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.